எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த வாழைக்கண்ணுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தங்க ஜம்முன்னு ஸ்டைலாக அழகாக படுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க பேர் தாங்க இந்த சென்ட்ரல் ஏஷியன் ஷெஃபர்டுங்க. அலபை இதோட ப்ரீடு பேருங்க. இவங்கள டர்க்மேன் உல்ஃப் ஹவுண்டுன்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு பெரிய ஃபார்மில் வந்து அனிமல்ஸை வந்து வெளியிலேருந்து வராமல் இருக்கிறதுக்காக கார்டிங்காக யூஸ் பண்ண டாக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கும் வந்து காவலுக்கு ஒரு அருமையான டாகுங்க இந்த ப்ரீடு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜெயின் சைஸுங்க. இது வந்து ஒன் ஆஃப் த ஓல்டஸ்ட் டாக் ப்ரீடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட அக்ரெசிவ் வந்து பயங்கரமாக இருக்கும். வேறு ஒரு டாகையோ வேறு ஒரு அனிமலையோ பார்த்துச்சுன்னா பயங்கரமாக அக்ரெசிவ் ஆகுங்க. இவங்களோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்க அப்படின்னா 12 to 15 இயர்ஸ் இருக்குங்க. ஃபீமேலோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 45 to 65 kgs இருக்கும். மேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 80 kgs இருக்குங்க.